Hello friends, welcome to Zaid's kitchen. வாங்க இன்னைக்கு நம்ம prawn keema stuff using eggplant எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் ஒரு பெரிய brinjal எடுத்து வச்சிருக்கேன். eggplant சொல்வாங்க. இங்க பாருங்க இந்த மாதிரி இத நான் கரெக்ட்டா கட் பண்ணி வச்சிருக்கேன் ரவுண்டா கரெக்ட்டான ஷேப்ல சைஸஸ்ல. இங்க பாருங்க இங்க இருக்கு. So நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த மாதிரி ஸ்லைசஸ் கட் பண்ணிட்டு நீங்க ரவுண்ட்ல நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க நைஃப் வச்சு. வாங்க கட் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். சென்டர்ல நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்கா இல்லாம கொஞ்சம் தின்னா கட் பண்ணிக்கோங்க. வேகும் சீக்கிரமா. prawns எடுத்து வச்சிருக்கேன் ஒரு 15 prawns. வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. இப்போ நம்ம இத சின்ன சின்ன துண்டா நறுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லா prawnsயும் நறுக்கிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம அந்த பவுல்லே போட்டுப்போம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் நான் எனக்கு 1 டீஸ்பூன் ஆட் பண்ண போறேன். சூடான பிறகு நீங்க கட் பண்ணி வச்சிருக்க prawn கீமாவை இதுல போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் 1 டீஸ்பூன் ஆஃப் ginger and garlic paste போட போறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், one teaspoon red chili powder, உப்பு தேவையான அளவு, நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. prawn பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே குக் ஆயிடும். கொஞ்சமா வாட்டர் ஆட் பண்ணா போதும். நம்ம இவ்வளவுதான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வினிகர் ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் வினிகர், மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கீமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த கடாயில கொஞ்சமா மசாலா இருக்கும். ஸோ நீங்க லைட்டா வாட்டர் ஆட் பண்ணி இதுல சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஹாஃப் கேப்சிகம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபைன்லி சாப் ஆனியனும் ஃபைன்லி சாப் 1 மீடியம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு 2 டீஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை, முட்டை நம்ம எதுக்கு மிக்ஸ் பண்றோம்னா இந்த ஸ்டஃப் பண்ணும்போது வெளியில பிரியாம இருக்கும், அதனால முட்டை. நல்லா அத மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நீங்க லைம் 1 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்டா நீங்க டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கோங்க.
நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறது பிளாக்கிஷாக எதுக்கு ஆகலை அப்படின்னா, நான் கொஞ்சம் லைமும் உப்பும் போட்டு இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற எக் பிளான்ட்டை ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் கலர் சேஞ்ச் ஆகலை. இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன்ஸ் ஆஃப் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ரிக்வயர்டு எவ்வளவோ அதை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதெல்லாம் ஒரு டிஷ்யூவில் ஊற்றிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆயில் அதிகமாக தேவைப்படாது இதுக்கு. மூடி வச்சிருங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதோட ஸ்கின் கொஞ்சம் தடியாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக டைம் ஆகும். இப்படி மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நெக்ஸ்ட் நீங்கள் திருப்பி விட்டுருங்க. பாருங்க நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டஃப்பை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிடுவோம். பாருங்க பார்க்கவே ரொம்ப டெலிஷியஸாக இருக்கு. இப்படி நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க நான் எக்கு சேர்த்ததுனால அந்த மிக்ஸ்சர், ப்ரானோட மிக்ஸ்சர், கீமாஸ் எல்லாம் வெளியில் வராமல் இருக்கு. இப்போ நீங்கள் மறுபடியும் மூடி போட்டு அடிக்கடி கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த டிஷ் பண்ணும்போது எக் பிளான்ட்டோட அந்த சதையும் நல்லா வெந்துடும், உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடும். பாருங்கள் இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் ஹஸ்பண்டும் பாப்பாவுமே எக் பிளான்ட் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா எக் பிளான்ட்டோட ஸ்டஃப்பும் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டெலிஷியஸான கீமா ப்ரான் ஸ்டஃப் எக் பிளான்ட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். எல்லா ப்ரோக்ராம் இறைவனுக்கு. God is great.